வணக்கங்க. என் பேர் அழகு. அழகு சுந்தரம். அம்மா மட்டும் ம் செல்லக்குட்டின்னு கூப்பிடுவா. அம்மாவுக்கு எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா எனக்கும் அம்மாவுக்கும் நடுவுல இன்னொருத்தி வர்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அம்மா எவ்வளவு சொல்லியும் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்ல. அப்படி இருந்த என்னோட சுதந்திர வாழ்க்கையில ஒரு நாள் அவ வந்தா. என் கால்கள் பூமி தீண்டி பூக்கள் பூக்கும். என் சுவாசம்
ஐம் செல்வி. முழு பெயர் தமிழ்ச்செல்வி. என்னை பற்றி சொல்லணும்னா, எனக்கு எங்கள் அப்பா அம்மா மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டு 2-3 குழந்தைங்கள பெற்று போட்டுட்டு ஹஸ்பண்ட் சொல்கிறதுக்கெல்லாம் மண்டையாட்டிட்டு இருக்க முடியாது. எனக்குன்னு 1000 கனவுகள் இருக்கு. ஏதாவது சாதிக்கணும். எஸ், அச்சீவ் பண்ணணும். எல்லா பொண்ணுங்கள மாதிரி லைஃப் காட்டின வழியில் போக எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா என் வழி தனி வழி அப்படின்னு நானும் ஒரு காலத்தில் நினச்சிட்டு இருந்தவ தான். ஆனால் பசி இருக்கா, உதட்டுக்குள் இவ்வளவு ருசி இருக்கா, பறவை செய்யும் லீலையை நாமும் செய்யலாம். பறவைக்கும் விலங்குக்கும் உணர்விருக்கும், மனிதர்க்கும் வேறொரு அறிவிருக்கும். காம சேற்றில் பூக்கட்டும் காதல் தாமரை. ருசியனை காட்டிவிட்டு பசியினை தடுக்காத. யுகம் யுகமான பசி நிமிஷத்தில் அடங்காது. ஒரு ஜாடி திறந்து பூதம் வருதல் எழுது, பூதம் மீண்டும் ஜாடி போதல் கடிது. அள்ளி கொள்ளவே ஆசை மீண்டும் வருது. அழகா அழகா உடலே நமது உடையாய் மாறும் நாள் இதுதானா? நீ தேந்தானா? என்னையே கொடுத்து உன்னை நானே மெதுவாய் தின்றேனே. எனக்கு இங்க இருப்பது சிறு வயிறு, உனக்கங்கு இருப்பது பெருவயிறு. எனக்கு தெரியாமலே என்ன சாப்பிட்டா? வளரட்டும் வளரட்டும் இந்த வயிறு, அதற்குள்ளே இருப்பது உந்தன் உயிரு. உனக்கு தெரியாமலே உன்னை சாப்பிட்டேன். உள்ளுக்குள் இருப்பது யார்? ஒரு முறை காட்டிவிடு. காதுக்குள் கண்ணை வைத்து அந்த அதிசயம் பார்த்து விடு. அட எனது கேள்வி இன்னும் தீரவில்லை, எனக்கு ஏண்டி கர்ப்பம் தோன்றவில்லை? பதிலை தேடுதே பிள்ளை தந்த பிள்ளை. அழகா அழகா உடலே நமது உடையாய் மாறும் நாள் இதுதானா? என்னையே கொடுத்து உன்னை நானே மெதுவாய் தின்றேனே.
ஏய் ராட்சசி, நீ தாண்டா ராட்சச. நீ திமிர் பிடிச்ச கழுத. நீ திமிர் பிடிச்ச குரங்கு. நீ அழுகுன தக்காளி. நீ கழுண்டு போன லூசு. பொடி கிறுக்கி. போட புண்ணாக்கு. என்ன எல்லா புருஷன் பொண்டாட்டி மாதிரி நாங்களும் டிஷ்யூம் டிஷ்யூம்னு சண்டை போடுறோன்னு பாத்தீங்களா? இது அந்த சண்டை இல்லைங்க. ஏய் செல்வி, நீயே சொல்லுடே. அது ஒன்றும் இல்லைங்க, சும்மா எனக்கு இவன் போடுற காஃபி, பண்ற சமையல், இவன் அடிக்கிற கூத்து மாதிரி இவனோட சண்டையும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதான் டெய்லி 1 மணி நேரமாவது சண்டை போட்டே ஆகணும்னு கண்டிஷன் போட்டுட்டேன். பை 2னா இதாங்க 1/2. டேய், அப்பத்துலேருந்து பார்க்குற, என்னடா யோசிக்கிற? இல்ல, இந்த படம் ஃபுல்லா நம்ம 2 பேர் மட்டுமே காமெடி ட்ராஜடி எல்லாத்தையும் பண்ணியிருக்கோம். நம்ம படத்துல லிட்டரா ரத்தம் கொட்டுற வெட்டுக்குத்து இல்ல, ஃபாரின்ல சாங் பண்ணல, வடிவேல் விவேக் மாதிரி பெரிய பெரிய காமெடியன்ஸும் இல்ல. மக்கள் நம்ம படத்தை பாப்பாங்களான்னு யோசிக்கிறேன். அட மக்கு மக்கு, மக்கள் என்ன ஃபாரின்ல சாங்கு வெட்டுக்குத்து கமர்ஷியல் மசாலாலாம் இருந்தே ஆகணும்னு எப்போவாது சொல்லியிருக்காங்களா? அவங்களுக்கு வேண்டியது நல்ல கதை. அதான் நம்ம படத்துல இருக்கே. நீ வேணும்னா பாரு, நிச்சயமா அவங்க இந்த படத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீ சொல்லிட்டல்ல, எனக்கும் நம்பிக்கை வந்துருச்சு. ஏய் செல்வி, இந்த மூடுக்கு ஒரு நல்ல பாட்டு பாட.
பேசுமே. சிட்டு சிட்டு குருவியின் சிறகு வாங்கிய பறந்து பறந்து உலா போகுமே. சின்னஞ்சிறு பறவைகள் போகும் திசை என்ன மயங்கி மயங்கி மனம் கேட்குமே. ஈருயிரை சேர்த்த இறைவா உனது நோக்கம் என்ன? இங்கே இரண்டு நீலமேகம் ஜோடி சேரும் மாயம் என்ன? பூவின் வடியில் புறா குஞ்சுகள் கண்கள் மூடாமல் கனவு காணுமே. ஆற்றின் கரையில் நிலா பிஞ்சுகள் பாஷை இல்லாமல் கவிதை பேசுமே. சிட்டு சிட்டு குருவியின் சிறகு வாங்கிய பறந்து பறந்து உலா போகுமே. சின்னஞ்சிறு பறவைகள் போகும் திசை என்ன மயங்கி மயங்கி மனம் கேட்குமே. ஈருயிரை சேர்த்த இறைவா உனது நோக்கம் என்ன? இங்கே இரண்டு நீலமேகம் ஜோடி சேரும் மாயம் என்ன? கனவுகள், இதயங்கள், மனசுகள், உணர்ச்சிகள், வாழ்க்கை, காதல் நட்பு, எல்லாமே பை 2 தாங்க. எஸ் 1/2 இல்லாத வாழ்க்கையே இல்லை. நெஞ்சில் என்ன நெஞ்சில் என்ன மௌனம் பேசுமா? மோகம் என்ன மாயம் என்ன எந்தன் கண்ணில் தேடல் என்ன? மனதினில் ஆயிரம் குழப்பம் என்ன? நெஞ்சில் என்ன நெஞ்சில் என்ன
முதல் வாசனை தூங்கி வழிகின்ற காற்றை எழுப்புதே. கூட்டில் பறவையின் முதல் பாடலோ கனவு காண்கின்ற காட்டை எழுப்புது. இங்கு ஒரு ஆண்மகன் தாயுமானதில் மலர்ந்து மலர்ந்து வானம் பூத்ததே. கட்டழகு குமரியோ குழந்தையானதில் குழைந்து குழைந்து குயில் பாடுதே. மழை நீரில் தூசி இல்லை, மனமும் அது போல் வெள்ளை. தேகம் ரெண்டும் தீண்டும் போது பாசம் உண்டு, காமம் இல்லை. ரோஜா பூவின் முதல் வாசனை தூங்கி வழிகின்ற காற்றை எழுப்புதே. கூட்டில் பறவையின் முதல் பாடலோ கனவு காண்கின்ற காட்டை எழுப்புது. இங்கு ஒரு ஆண்மகன் தாயுமானதில் மலர்ந்து மலர்ந்து வானம் பூத்ததே. கட்டழகு குமரியோ குழந்தையானதில் குழைந்து குழைந்து குயில் பாடுதே. மழை நீ